ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என் கையில் கிடச்சிருக்க ஒரு ஸ்ட்ரா வச்சு ஒரு சிம்பிளான சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஸ்ட்ராவை எடுத்துக்கிட்டு சாதாரணமாக இதை ஊதி பார்க்குறேன். என்ன ஆகுது அப்படின்னா, லேசாக சவுண்டு வந்துட்டு அப்புறம் நார்மலாக காற்று வர ஆரம்பிக்குது. இதே ஸ்ட்ராவை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் 2 கார்னர்லையும் கட் பண்ணி ஷார்ப்பாக எடுத்துக்கிறேன். பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இப்போ இதை நான் வாய் வச்சு ஊத போகிறேன். அப்படி ஊதும்போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்னங்க சத்தம் வர்றது கேட்டுச்சா எல்லாத்துக்கும்? இந்த சவுண்ட் எதனால் வருது அப்படின்னா, நம்ம ஊதும்போது இதுக்குள்ளே நுழையிற காற்று இந்த கூரிய முனைப்பகுதியில் என்ன பண்ணுது அப்படின்னா அதிர்வடை வைக்குது. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், பொருட்கள் அதிர்வடைஞ்சா சத்தம் உருவாகும் அப்படின்னு. அதே மாதிரியே இந்த இடத்துலையும் இந்த ஸ்ட்ராவோட அந்த முனை அதிர்வடைறதுனால என்ன ஆகுது அப்படின்னா சத்தம் உருவாகுது. கிடைக்கிற சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போல்டாக இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குழாய் போன்ற அமைப்பை காற்று தம்பம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காற்று தம்பத்தோட நீளம் மாறுபடும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒளியோட அளவு நமக்கு மாறுபடும். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதோட நீளத்தை பாதியாக கட் பண்ணுறேன். இப்போ கிடைக்கக்கூடிய சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணலாம். சவுண்டு வித்தியாசமாக கேட்க தெரியுதுங்களா? இந்த காரணத்தினால என்ன பண்ணாங்க அப்படின்னா புல்லாங்குழலையும் நாதஸ்வரத்துலையும் அங்கங்கே சின்ன சின்ன ஓட்டை போட்டு வச்சுக்காங்க. அந்த ஓட்டை வழியாக காற்று பாதி வெளியே போகும்போது ஒரு மாதிரி சவுண்டும், காற்று அந்த ஓட்டை அடைக்கும் போது அந்த ஓட்டை வழியாக வெளியே போகாதப்போ ஒரு மாதிரி சவுண்டும் மாறி மாறி கேட்குது. இதிலிருந்து காற்றோ பொருட்களோ அதிர்வடையும் போது ஒளி உருவாகுது அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி, வணக்கம்.